ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என் பயணம் உங்களுடன். இன்றைக்கி ஈஸியான ஒரு சோயா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அது எல்லா டிஃபனுக்கும் வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துப்போம். தேவையான அளவுக்கு சோயா சங்க்ஸ் விட்டு அந்த பாத்திரத்தில் தண்ணி பொங்கி வராத அளவுக்கு எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி அதை நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் நம்ம குருமாவில் அந்த சோயா சங்க்ஸ் ரொம்ப சாஃப்டாக வெந்து வரும். ஸோ இதை நல்லா கொதிக்க வச்சு கொதித்ததும் ஆஃப் பண்ணிவிடுவோம். உப்பை நல்லா கலந்து விடணும். எப்பயுமே உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக அது கொதி வந்துடும். இப்போ ஒரு வாணலியை எடுத்துப்போம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்,
ஸோ தண்ணி சேர்த்தி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சோயா குருமா வந்து நல்லா அப்படியே கொதிச்சிட்ருக்கு. அதை அப்படியே மூடி வச்சு நம்ம அரைச்ச அந்த தேங்காய் சோம்பு அதை விழுது இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது கொதிக்க கொதிக்க அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து சோயா சங்க்ஸ்குள்ளே வந்து இறங்கிடும். அப்போ குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். ஸோ தேங்காயும் சோம்பும் தனியாக அரைச்சி ஊற்றுறதுனால அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட கிடைக்கும். பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறக்கே. சப்போஸ் உங்களுக்கு சோம்பு ஸ்மெல் பிடிக்காதுன்னா இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த தேங்காய் பாலுக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம் கூட ஆட் பண்ணலாம். ஸோ தேங்காய் பால் வந்து நான் சேர்த்துல, தேங்காய் விழுது தான் சேர்த்திருக்கேன். உப்பு பத்தாததுனால கொஞ்சம் உப்பு சேர்த்தியாச்சு. இது பச்சை வாசம் போகிற வரை ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஸோ தேங்காய் விழுது ஊற்றி கொதித்ததும் மேலே புதினா இலை இல்லைன்னா கொத்தமல்லி இலை தூவி அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு நிமிஷம் மூடி வச்சு எடுத்தோம்னா அந்த எசன்ஸு ஃப்ளேவர் எல்லாம் அப்படியே இறங்கிடும். ஹோட்டலெல்லாம் இந்த டிப்ஸ் தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸையும் சஜஷன்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.